చినుకు చినుకు అందెలతో చిటపట చిరు సవ్వడితో నీలి మబ్బు పురుల ముడిని జార విడిచి బొళ్ళు మరిచి మానజాల ఆడింది మైదారంగా నీళ్ల పూలు జల్లింది సింగారంగా చినుకు చినుకు అందెలతో చిటపట చిరు செமஸ்டர் எக்ஸாம் கரெக்டா எங்கடா போற? எக்ஸாம் பா காலேஜ் போறேன். அதான் படி சொன்னப்பெல்லாம் காலேஜ் போவாத. சென்னைக்கு வெளில வந்து எல்லாரும் சாக போறோம். இந்த படிப்பு முக்கியமாடா. முதல்ல வீட்டை காப்பாத்து, உயிரை காப்பாத்துறா. போடா போடா உள்ள போடா. நான் வெள்ளம் போய் வெளியே வந்து எப்போ வரேன்னு பாத்துட்டு இருக்கேன். வந்தா உள்ள வந்து சொல்லுவேன் நானு. ஒன்னே ரெடியா இருக்கும் பாத்துக்க. ஐயோ வெள்ள வரும் எந்த பக்கம் வரும் சொல்லவே இல்லை. இந்த பக்கமா தெரியலையே, இல்ல ஸ்டேட்டுக்கு அந்த தொலைவுமா தெரியலையே, இங்க வரும் தெரியலையே. இங்கதான் வாழாடிக்குது வெள்ள அந்த பக்கம் தான் வந்துகிட்டு இருக்கு. என்ன போட்டு பயந்துக்கிறீங்க? என்ன எப்பா அவ்வளவு விஷயம் தெரியாதாப்பா? ஆண்டாட்ட சொல்லிட்டாரப்பா வந்து ஏரி எல்லாம் நிரம்பிக்கிட்டு இருக்கு, திறந்துட போறாங்க, வெளில வந்து எல்லாம் பயந்து சாக போறாங்கப்பா. பெரிய மழை வந்து எல்லாம் போறோம், ஒரே நாள்ல போயிருவோம்ப்பா. உனக்கு யாரு அதெல்லாம் சொன்னது? பேஸ்புக்லயும் வாட்ஸ்அப்லயும் சொல்றானுங்க. பேஸ்புக்ல அவங்க லூஸ் தரமா ஏதாவது சொல்லுவாங்க. இதை போய் நம்பிக்கை இருக்க மெண்டல் மாதிரி. நீ உனக்கு தெரியாதப்பா, கமலஹாசன் சொல்லியிருக்காரப்பா. அவர் சொன்னா நடந்துருமா? சும்மாரப்பா இப்படித்தான் வந்து சுனாமி வரதுக்கு முன்னாடி சுனாமின்னு யூஸ் பண்ணாரு அன்பேசிவம் படத்துல. சுனாமி வந்துருச்சு. அப்படியா? ஆமா. இப்ப பார்த்தா வெள்ளம்னு யூஸ் பண்ணிருக்காரு. வெள்ளம் வந்துடும், அப்ப நான் சாக போறேன். ஐயோ ஐயோ கடவுளே என்ன காப்பாத்து. உனக்கு இங்க போடா, வெளியே போடா, போடா வீட்டுக்கு போடா, எல்லாம் வெள்ளம் வந்து சாக போறாங்க. போடா மனசுல உசுர வாங்குது. எரும மாடு மாதிரி போற. ஐடி கம்பெனிக்கு என்னடா இது? வேட்டிலாம் கட்டிட்டு இத கட்டறதப்பா ஒழுங்கா போக முடியுது சென்னைக்கு. ஆமா சென்னை ரோட்ல எப்படி போறது? தண்ணி நிக்குது இல்ல. போய் ஏதாவது ஐடி கம்பெனில வெள்ள அனுப்பி போறாங்க. அத போட்டு தம்பி அங்க ஒரு Dress வச்சிருக்கேன், இந்த Dressல போவேன், அங்க போயிட்டு இந்த அவுத்து போட்டு அத மாட்டிப்பேன். நல்ல டெக்னிக்கா இருக்கே. ஆமாப்பா, நான் இதே ட்ரை பண்றேன். இதெல்லாம் சென்னையில வாழ முடியும் பாத்துக்க. மாநகராட்சி இவ்வளவு தண்ணி தேங்கி இருக்கு, போய் கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டீங்களா? மாநகராட்சி இல்ல அப்படின்னு கம்பெனி எங்க பண்ணுவ நீ கம்ப்ளைண்ட்? ஏன் மாநகராட்சி ஆளே இல்லப்பா, எல்லாம் பதவி காலம் முடிஞ்சு போய் கிளம்பி போயிட்டாங்கப்பா. பதவி காலம் முடிஞ்சு போச்சா? ஆமா, உள்ளாட்சி நடக்கவே இல்ல இன்னும். ஆமா எப்பா உள்ளாட்சி எதுவும் நடந்தாதான் யாரும் கிடையாது. அந்த 2 வார்டுக்கு ஒரு ஸ்பெஷல் ஆபீசர் போட்டுருக்காங்களாமா. ஸ்பெஷல் ஆபீசர்? ஆமா, அந்த ஸ்பெஷல் ஆபீசர் வந்து நல்லா இருக்குடா இல்லையான்னு பாத்துக்கிட்டு இருப்பாராமா. ஏப்பா நான் கேக்குறேன், ஒரு வார்டுக்கு ஒரு கவுன்சிலர் இருக்கும் போதே வந்து சரியா இருக்காது. இப்ப 2 வார்டுக்கு ஒரு ஸ்பெஷல் ஆபீசர் என்ன பண்ணுவேன்? அவன் வேலையை பார்ப்பானா, இங்க இருந்து வேலையை பார்ப்பானா? என்னமோ அவன் போயிட்டு கரெக்டா கேக்குறீங்க. ஆமாங்க, இதுக்கெல்லாம் யார் தாங்க காரணம்? கொண்டாடினாலும் அது எனக்கு தான். எனக்கு தான் அவர் நான் சொல்லிட்டு இருக்கேன். எனக்கு தான் ஏதோ சின்ன இன்னொன்னு பேசிக்கிறாங்க. ஆனா புயல் சின்னங்க. ஆமா, அந்த புயல் சின்னம் எனக்கா உனக்கான்னு பேசிட்டு இருக்காங்க. எது புயல் சின்னம்? ஏங்க அந்த சின்னத்துக்கும் இந்த சின்னத்துக்கும் வித்தியாசம் தெரியாம இருக்காங்க. ஐயோ வித்தியாசம் தெரிய மாட்டேங்குதுங்க. எந்த சின்னமா இருந்தாலும் எனக்கு தான் இல்ல உனக்கு தான் அப்படின்னு இருக்காங்க 2 பேரும். அந்த கோர்ட்டும் எவ்வளவோ பேருக்கு தீர்ப்பு சொல்றாங்க. அதான் தீர்ப்பு சொல்றாங்க, இத சொல்ல மாட்டாங்க. ஏன் சொல்ல மாட்டாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. தேர்தல் நடத்த ஐயோ கோர்ட்டு போய் பேசினா அம்மா மீது பழக்கு. ஐயோ பாத்தீங்களா, ஒரு மனுஷன் பேச முடியுதா, அவனு செய்ய முடியுதா? ஐயா தயவு செஞ்சு தீர்ப்பை கொடுங்க ஐயா, தயவு செஞ்சு எலெக்ஷன் நடத்துங்க ஐயா. ஐயா ஐயா திஸ் இஸ் தமிழ்நாடு. ஒரு அளவுக்குலாம் ஆகல. மாநகராட்சி, சென்னை கார்பரேஷன், தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன், வீடு கட்டுற மட்டும் வச்சுக்கிறாங்க. என்னையா பண்ற? டென்ஷனா இருக்கியா? அதுக்கு என் கையெல்லாம் அப்படி என்னப்பா டென்ஷனு? கால் நகத்தெல்லாம் கடிக்கிற? 3 நாளா மொட்டை மாடி உட்காந்துருக்கியா? ஏன்? மழை 2 மணி நேரம் பெஞ்சிச்சியா? மழை 2 மணி நேரம். ஆமா, தண்ணி பூரா வீட்டுக்குள்ள வருது. நான் காசு கொடுத்துருக்கேன். ஏரினா ஏரியில இருக்கணும். அது ஏன் வீட்டுக்குள்ள வருது? ஏரி? ஆமா, ஏரினா ஏரியிலே இருக்கணும். அந்த தண்ணி எல்லாம் உடச்சிட்டு வெளில வரக்கூடாது. அது போற வழியில தண்ணி இருந்துச்சுன்னா அதை அடிச்சுட்டு போலாம். நான் எங்க சிட்டிக்குள்ள கட்டி வச்சிருக்கேன். தம்பி உங்க வீடு எங்க கட்டி வச்சிருக்கீங்க தெரியுமா? வேளச்சேரியில. பேர்லயே ஏரின்னு முடியுது. ஏரி பக்கத்துல ஃபுல்லா வீடு கட்டுறது, ஏரி ஆக்கிரமிச்சு அது போற வழியிலே வீடு கட்டுறது. அது போற வழியில தான் போவோம். அப்புறம் வெள்ளம் அப்படி இப்படி போனா எப்படி போவோம்? வந்துருவிய இந்த பேஸ்புக்ல போடுறவன் தானே நீங்க. வேளச்சேரி ஏரி உனக்கு, அப்புறம் வேற என்ன மடிப்பாக்க ஏரி உனக்கு, கூடுவாஞ்சேரி ஏரி உனக்கு, ஊரப்பாக்க ஏரி உனக்கு. ஏரின்னு சொல்லு. உண்மைதானே? என்னையா ஆளே மண்டேவன். நானே கஷ்டப்பட்டு வீடு வாங்கி வச்சிருக்கேன், ஏரியா வந்துட்டாங்க.
ஹலோ அப்பா சொல்லுப்பா. ஹலோ தம்பி, சொல்லுப்பா. அப்பா பேசுறப்பா. சொல்லுப்பா. எப்பா சென்னையில வெள்ளம் வந்தாலும் வந்துருக்குறாங்கப்பா, சுனாமி வருகிறாங்க, பூகம் வருகிறாங்க. நீ கிளம்பி நம்ம ஊருக்கு வந்துருச்சாமி. நீ வேலை பார்த்துலாம் ஒண்ணு செய்யணும். நான் வேலை பார்க்கிறேன். உன்னை பெற்றதுக்கு எங்களுக்கு எந்திரிச்சு பேசுறியா? உங்க அத்தாவை சாப்பிட மாட்டேங்களா? எதுக்கு உட்கார வைக்கிறீங்க? என் பையன் சென்னையில இருக்கா. நீ திருப்பி போய் நாளைக்கு வாப்பா முதல்ல. எப்பா என் பையன் இருக்கிறப்பா, அவனை வெள்ளம்னா வராதியா? சும்மாரியா சொல்றீங்க மழை பெய்யுதுன்னு. சரியா வர மாதிரி இருந்துச்சா தப்பிச்சுக்கலாம். அப்ப ஒண்ணு சென்னையில சாதா மழை பெய்தாலே வெள்ளம் வந்த மாதிரி தான் இருக்கு. கொடூரம் மழை பெய்தா என்னப்பா ஆகும்? சென்னையில இருந்து பெதுக்கிற ஆள் இருக்கீங்க. மதுரையில எதிரா வெள்ளம்? மதுரையில உச்சி பிள்ளையார் போயினா? மதுரையில எதிரா உச்சி பிள்ளையார் போயிட்டு இருக்குப்பா. சென்னையில வெள்ளம் வரும்போது அது வராதா? ஏய் இங்கடா ரொம்ப அநியாயம் பண்றீங்கடா. உங்களுக்கு யாரா மழை வர போகுதுன்னு சொன்னது? உங்களுக்கு வெள்ளம் வர போகுது? நீ போடா. புயல் வரும் சொன்ன வாய்க்க என்னென்னமோ வரும் சொல்லிக்கிறீங்க. ஆமா திருநேப்பா வெள்ள தண்ணியே இல்லாத ஊர்ல திடீர்னு வெள்ளம் வரும்போது இங்க வந்து எரிமலை வரா. எரிமலையா? ஏன் எரிமலை இங்க கிடையாதுடா. இருக்கு, பூமிக்குள்ள இருக்கு. என்ன இருக்குது பூமாதேவிக்குள்ள என்ன வேணாலும் இருக்கு. எங்கடா இங்க சென்னையில இருந்து సరసాల సింధులో నయేలో సరిగంగ దానాలు ఏలో. மாப்பிள்ள மழை போய் பேருத பார்த்தா பயமா இருக்கடா. மாப்பிள்ள அது மட்டும் இல்ல மாப்பிள்ள, சென்னைக்கு இன்னொரு பேர் இருக்கான் பாசா மாதிரி, டெட் சிட்டியா. ஐயோ ஆமாண்டா, இந்த ஊரே அழிய போகுதாண்டா. ஆமா மாப்பிள்ள, மழை வெள்ளத்துல சென்னை அழிய போகுது. எவனோ பேஸ்புக்ல ஏதோ போட்டிருக்கேன் மாப்பிள்ள. மலைச்சாரல், ஜில்லென்று காற்று, ஜன்னலோரத்தில் நான், இளையராஜா, மிளகாய் பஜ்ஜி. அடடே, மிளகாய் பஜ்ஜியையும் வாழைக்காய் பஜ்ஜியையும் சேர்த்து சொல்லிட்டு நீ தானே அந்த போஸ்ட் போட்டவன். ஏன்டா அவன் மழை பெய்யுதுன்னு பதறிட்டு உட்காந்துருக்கான். உனக்கு மிளகா பஜ்ஜி பெண்ணு கட்டா. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போடா. சார் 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 இரு சார் ஒரு நிமிஷம். என்ன சார் நீங்க ஆடிட்டே இருக்கீங்க? அப்ப வெள்ளம் வரும் புயல் வரும் சொல்றாங்களா, அதெல்லாம் பொய்யா? பொய்யின்னு யார் சொன்னா? எப்பா நம்ம இருக்கிற சென்னைப்பா, எது வேணாலும் நடக்கலாம். இதெல்லாம் முன்னாடியே நடந்திருக்கு. நாங்க என்ன சொல்ல வரோம்னா, வெதர் ரிப்போர்ட்டை நம்புங்க, வதந்தியோ பொருளியோ நம்பாதீங்க.